ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லீவ் அப்டேட் தான் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் வந்து ஹாப்பியான அப்டேட்டும் கூட சொல்லிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பிள்ளைக்கான ஆளில் கொடுங்க. அப்போ தான் ஸ்கூல்ஸ் அப்டேட் டக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து திறக்கிறதா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல்ஸ் திறக்கிறாங்கன்னு. ஒரு சில மாவட்டங்கள், அதாவது வட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து திறக்கலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இரவு மழையானது பெஞ்சிச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா காலை தினமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மணி அளவிலிருந்து ஒரு 9:30 மணி 10 மணி அளவில் கூட பார்த்திங்கன்னா லேசான தூரையும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிக கனத்தூரையும் வந்து பேஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லீவ் ஆனது விட்டுட்டாங்க. ஓகேங்களா, இந்த 12th 10th போயிட்டு இருந்தாங்க மாணவர்கள், அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா லீவ் ஆனது கொடுத்துட்டாங்க. அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லங்களா யாருமே வந்து ஸ்கூல்ஸ் வைக்க போகிறாங்களே அப்படின்னு கவலையில் இருக்காதிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ரெயின் லீவ் ஆனது கண்டிப்பாக வரும். யாரும் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அந்த ரெயின் லீவில் நம்ம டக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வந்து உடனுக்குடன் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தகவல் வந்து ரொம்ப பிரத்யேகமாக கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கூட இருக்க பில்லே ஆளில் அடிச்சு வைங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நோட்டிஃபிகேஷன் வர ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க. அங்கேயும் வந்து டக்குன்னு இன்ஃபர்மேஷன் மூலமாக சொல்லிவிடுவேன். ஓகேங்களா, உங்களுக்கு அப்டேட்டில் எந்த டவுட் இருந்தாலும் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாவில் ஏமநாதன் மீடியா சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஃபாலோ பண்ணுங்கள்.